உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய வார்ம் கியர் டைப்ல இருக்கக்கூடிய ஹோஸ் கிளாம்ப்ஸ் மாடல் தான் நம்ம பார்க்க போறோம். சோ இது ஒரு காம்போஸாவே கிடைக்கும். நிறைய பேருடைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா வாட்டர் ஹோஸ் பைப் பாத்தீங்கன்னா நீங்க கனெக்டிவிட்டி பண்றதுக்கு இந்த மாதிரியான கிளாம்ப்ஸ் யூஸ் பண்ணலாம். அதாவது டைரக்டா மோட்டர்ல இருந்து வரக்கூடிய தண்ணிக்கு பாத்தீங்கன்னா நம்ம வாட்டர் ஹோஸை கனெக்டிவிட்டி பண்ணுவோம். சோ அது வாட்டருடைய ஃப்ளோ ரேட்ல சீக்கிரமா கழட்டிட்டு வந்துரும். சோ அதை அரெஸ்ட் பண்ணக்கூடிய வகைகள்ல தான் இந்த மாதிரியான ஒரு வார்ம் கியர் டைப்ல வரக்கூடிய கீ ஆக்சஸபிளா நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. இதுக்காக நம்ம டெடிகேட்டடா பாத்தீங்க அப்படின்னா ஒரு டெஸ்டரோ இல்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ டிரைவரோ தேவையில்லை. இதுல கொடுத்திருக்க கீயை ஜஸ்ட் டைட் பண்ணாலே போதுமானது. காம்போவா வருது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் வருது. இது அதுக்கு மட்டும் இல்லாம கெய்சர் மாதிரியான ஆப்ஷன்ஸ், வீடுகள்ல இருக்கக்கூடிய டேப்ல கனெக்டிவிட்டி பண்ணணும், இந்த மாதிரி பல வகையான பர்பஸபிளா இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இந்த ஒரு கிளாம்ப் நம்ம தாராளமா யூஸ் பண்ணலாம். 1.5 இன்ச், 1 இன்ச் அப் டு 75 இன்ச்சஸ் வரைக்குமே நம்மளால அட்ஜஸ்டபிள் பண்ணி அந்தந்த மாதிரியான கனெக்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி கனெக்டர்ல நம்ம இதை ஈஸியா கனெக்டிவிட்டி பண்ணிக்கலாம். பட்டர்ஃப்ளை கீஸ் கொடுத்திருப்பாங்க. சோ அதனால யார் வேணாலும் ஈஸியா இதை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஹவுசிங் அண்ட் ஒரு பேண்ட் மாதிரி கொடுத்திருப்பாங்க. சோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம திருக பாத்தீங்கன்னா அது டைட் ஆகும். பிரீமியமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல்ல மேட் பண்ணிருக்காங்களான்னு பாருங்க. இது மூலமா ரஸ்ட் ஆகிறது, துரும்பு ஏறுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. ஏன்னா இது ஒரு லாங் லாஸ்டிங் ப்ராடக்ட்டா இருக்கு இல்லையா, தண்ணியிலேயே இருக்கிறதுனால சீக்கிரமா ரஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம இது மூலமா அரெஸ்ட் பண்றோம். வாட்டர் ப்ரூஃப் அண்ட் ஆயில் ப்ரூஃப் கிளாம்ப் மாடலா இது வரணும். மோரோவரா எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கார் பைப்ஸ், வாட்டரிங் பைப்ஸ், கேஸ் கன்வேயரிங் ஹோஸ்க்கு யூஸ் பண்ணலாம், செக்யூரிங் ஹோஸ் பைப்புக்கு யூஸ் பண்ணலாம், கேபிள், டியூப், ஃபியூல் லைன்ஸ்க்கு, ஆட்டோமோட்டிவ், இண்டஸ்ட்ரியல் ஏரியால, போட், மெரைன் ஷீல்டு, ஹவுஸ் ஹோல்டு இந்த மாதிரி எல்லா விதமான பர்பஸ்க்குமே இதோட தேவைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தாராளமா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிளெக்சிபிளாவும் டக்டைல் நம்மளுக்கு வருது. அதனால நல்லா கரெக்டா காம்பாக்டா மெயின்டைன் ஆகும். மல்டி கலர் ஆப்ஷன்ஸ்லயும் உங்களுக்கு காம்போவாவும் கிடைக்கும். இதுல வரக்கூடிய பெஸ்டான கிளாம்ப் செட்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Nextpro கீ கிளாம்ப் பத்தி பார்க்க போறோம். 3 to 19 mm சைஸ் ஹோஸ் கிளாம்ப் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாடலா வருது. பிளாஸ்டிக் டர்ன் கீ வார்ம் கியர் பேக் ஆஃப் 10 வரைக்கும் ப்ரொவைட் பண்றாங்க. ஈஸி ஹேண்டில், டைட்டனிங் அண்ட் லூசனிங் பண்ணிக்க முடியும். டைட் கிளாம்பிங் பிரஷர் டு பிரிவென்ட் லீக்ஸ். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 149 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபை ரேட்டிங்ஸ் கிடையாது. 7th பிளேஸ்ல Episkey கீ கிளாம்ப் பத்தி பார்க்க போறோம். ஸ்ட்ராங் பிளாஸ்டிக் கீ டைப் ஹோஸ் கிளாம்ப். இது அட்ஜஸ்டபிள் ஹோஸ் பைப் கிளாம்ப் 13 to 22.5 mm வரைக்கும் வருது. அட்ஜஸ்டபிள் ஹூப் வித் ஏஸ் டு யூஸ் சொல்லிருக்காங்க. 10 பீஸ் அட்ஜஸ்டபிள் பைப் 13 to 19 mm 10 கிளாம்ப் வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 190 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 140 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Kinik கீ கிளாம்ப் பத்தி பார்க்க போறோம். அட்ஜஸ்டபிள் 1 inch காண்டாயா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிளாம்ப் மாடலா வருது. ஐடல் ஃபார் பிளம்பிங், ஆட்டோமேட்டிவ், ஏர் அண்ட் ஃப்ளூயிட் ஹோஸ் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். தம் ஸ்க்ரூ கீ ஹலோ டூல் ஃப்ரீ, குயிக் அண்ட் அட்ஜஸ்டபிள் ஆப்ஷனோட தராங்க. ரெடியூஸ் ரிஸ்க் ஆஃப் ஹோஸ் ஸ்லிப்பேஜ் அண்ட் லீக்கேஜ். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 251 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 67 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Hokipo கீ கிளாம்ப் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹேண்ட் அட்ஜஸ்டபிள் வார்ம் கியர் ஹோஸ் டைப் மாடலா வருது. கிளாம்ப் ஃபார் கேஸ், வாட்டர், டேப், கார்டன் பைப்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். கன்வீனியன்ட் டைட்டிங் அண்ட் லூசனிங் த கிளாம்ப். லாங் லாஸ்டிங், ரஸ்ட் அண்ட் கரோஷன் ரெசிஸ்டன்டா வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 209 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 827 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Khanjan கீ கிளாம்ப் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அட்ஜஸ்டபிள் வார்ம் கியர் டைப் ஆஃப் ஹோஸ் கிளாம்ப். கேஸ், வாட்டர் டேப், கார்டன் ஹோஸ் பைப் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். கன்வீனியன்ட் டைட்டிங் அண்ட் லூசனிங் த கிளாம்ப் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. லாங் லாஸ்டிங், ரஸ்ட் அண்ட் கரோஷன் ரெசிஸ்டன்டா வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 209 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Cutina கீ கிளாம்ப் பத்தி பார்க்க போறோம். ஹேண்ட் ஸ்டீல் அட்ஜஸ்டபிள் வார்ம் கியர் ஹோஸ் கிளாம்ப் மாடலா வருது. 1.50 inch கீ டைப் பைப் கிளாம்ப் கிளிப்ஸ்ங்க. இது ஐடல் ஃபார் வாட்டர், கார்டன், பிளம்பிங் அண்ட் மெக்கானிக்கல் பர்பஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். லீக் ப்ரூஃப் டிசைன் அண்ட் ஸ்ட்ராங் கிரிப் இருக்கும். இதுல Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 209 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல
Ispinner key clamp பத்தி பார்க்க போறோம். Made of high quality 304 கிரேட்ல இருக்கக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாடல். Clamp have a easy to turn key, wide adjustable size, range about 80 almost 62 வரும் உங்களுக்கு. Use in automobile, industrial, mechanical, agricultural purpose யூஸ் பண்ணலாம். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2643 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1374 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Noquka கீ கிளாம்ப் பத்தி பார்க்க போறோம். 16 பேக் மிக்ஸ்டு பேக் கீ டைப் கிளாம்ப் மாடலா வருது. 304 கிரேட்ல வரக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வார்ம் கியர் ஹோஸ் கிளாம்ப் 6 to 12 mm, 13 to 19 mm, 19 to 29 mm, 21 to 44 mm வரும். காமன்லி யூஸ்டு ஃபார் அவுட்டோர் அப்ளிகேஷன். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 5057 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 2 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ஹோஸ் கீ கிளாம்ப் எல்லாத்தையும் Flipkart and Amazon அந்த இடமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படி ஆப்ஷன் செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் அண்ட் சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. See you, have a nice day.